வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்னைக்கு நம்ம இஞ்சி தேன் மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சளி இருமல்னாலும் சரி, இல்லை எந்த வயிறு பிரச்சனைனாலும் சரி, நம்மளுக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது இஞ்சி தான். அஜீரணமோ இல்லை கேஸோ இஞ்சியை நல்லா தட்டி சாறு எடுத்து குடித்தா உடனே சரியாயிடும். அதே மாதிரி ரெகுலராக இஞ்சி போட்டு காலையில் பிளாக் டீயோ இல்லை க்ரீன் டீயோ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அசதிங்கிறது வரவே வராது. இஞ்சியில் நிறைய விட்டமின் இ இருக்குங்க. அது தவிர விட்டமின் B6, C, நியாசின், மெக்னீஷியம், அயன் கூட இருக்குது. இஞ்சி சளி இருமலுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, அது உங்களோட பிளட் சுகர் லெவலையும் பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுது. இது தவிர இஞ்சி ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்குது. ஸோ டெய்லி இதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே இஞ்சியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அப்படியே மிக்சிக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதோட 1 கப் தண்ணி, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சியை இதோடு சேர்த்துடலாம். அடுத்ததா ஒரு 1/4 கப் தேன், ஒரு 1/2 டீஸ்பூன் பட்டை பொடி. இது பட்டை பொடி உங்ககிட்ட பொடியா இல்லைன்னா பட்டையை நல்லா தட்டிட்டு சலிச்சிட்டு இதோட போட்டுருங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறிட்டே வாங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிச்ச உடனே ஒரு 1/2 மூடி எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ இதை கிளறுங்க. நல்லா உருட்டு பதம் வர வரைக்கும் இதை நல்லா கிளறிட்டே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லா திக் ஆயிடுச்சு. நம்ம செக் பண்ணிக்கலாம். தண்ணியில் இந்த மாதிரி 1-2 ட்ராப் விடுங்க. இதை உங்களால் எடுத்து உருட்ட முடியணும். அதுதான் உருட்டு பதம். இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம பட்டர் பேப்பரில் ஊற்ற போகிறோம். இதை ஆற விட்டுறாதீங்க. ஆறிடுச்சுன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பட்டர் பேப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக விட போகிறோம். இன்கேஸ் கெட்டியாகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா லைட்டாக மறுபடியும் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கிளற வேண்டாம், லைட்டாக சூடு பண்ணி எடுங்க. இது பட்டர் பேப்பர், அதில் இந்த மாதிரி ட்ராப்பாக விடுங்க. பட்டர் பேப்பர் தற்சமயம் இல்லைன்னா நல்லா வெண்ணெயை ஒரு A4 ஷீட்டில் தடவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்களே ஷேப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வைக்கிறது தான் ஷேப்பு. நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இப்படி மேலே ஐசிங் சுகரோ இல்லை பவுடர் சுகரோ இந்த மாதிரி தூவுங்க. இப்படி தூவுனீங்கன்னா ஈஸியாகவும் வெளியில் வரும். கொஞ்சம் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். சளியோ இல்லை தொண்டை கரகரப்போ இதை கைவசம் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா கேட்கும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.